வணக்கம் நேர்களே, இன்றைக்கி என்ன வண்டி நம்ம யூடியூப் சேனலுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் 575DI தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரைவிங் வெஹிக்கிள்ஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல்லைக்கான ட்ரெயின் தட்டிவிட்டு ஆளுங்க செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மகேந்திரா 575DI சர்பாஞ்ச் டிராக்டருங்க. இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 1600 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. கம்மியாக தாங்க இந்த வண்டி ஓடி இருக்குது. லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா புக் இருக்குங்க, இன்சூரன்ஸ் இல்லைங்க. இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா டாப்பு, பம்பரு, பெட்டுக்கு இருக்குங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த விலை பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட ஓனர் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு வண்டி இருக்கா இல்லைங்க அது வெளியே போயிடுச்சா எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசிக்கலாம். விலை வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசினீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. நன்றி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் அதாவது ட்ரைவிங் வெஹிக்கிள்ஸ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அப்புறம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே மறக்காமல் அந்த பெல்லைக்கானே ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்புறம் அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் பார்க்க முடியும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இப்படி கோவர்தன் சின்னசாமி. வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.